ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி சூப்பரான ஒரு பொரியல், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருள்கள்: ஒரு 6 கத்திரிக்காய், சின்ன சின்ன கத்திரிக்காய் தாங்க. அதை 4 பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். இப்போ உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் ஒரு பவுலில் போட்டிருக்கேன். இது 2 முருங்கைக்காய் பொடியாக கட் பண்ணது. ஒரு பெரிய மாங்காய், கிளிமூக்கு மாங்காய்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதில் ஆஃப் எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதை விட பெருசாக கட் பண்ணணும் அப்படின்னா பெருசாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மாங்காய் பிடிக்குன்னா இன்னும் அதிகமாக போட்டுக்கலாம். பிடிக்காது அப்படின்னா கம்மியாக போட்டுக்கோங்க. தேவையான கொத்தமல்லி இலை, ஒரு 1/4 மூடி தேங்காய், தாளிக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இது தாளிக்க கடுகு. இப்போ இந்த சூப்பரான இந்த கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் பொரியல் எல்லாத்துக்குமே நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். மாங்காய் பிடிக்காதவங்க நீங்கள் மாங்காய் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு வெறும் கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டு நீங்கள் பொரியல் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பொரியல் செய்கிறதுக்காக ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. இந்த கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நான் சன்ஃப்ளவர் ஆயில் தாங்க ஊற்றுறேன். சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாங்க. வெங்காயம் எண்ணெயில் வதங்கும் போதே சீரகம் போட்டுக்கலாங்க. சீரகம் போட்டால் ஸ்மெல் நல்லாயிருக்குங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சீரகம் பொடி பண்ணி கூட போட்டுக்கலாம். முருங்கைக்காய், மாங்காய் கிடைக்கிற சீசனில் இது மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ கத்திரிக்காய் போட்டுடலாம். கத்திரிக்காய் எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் முருங்கைக்காவும் போட்டுக்கலாங்க. எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். காயும் சீக்கிரமாக வேகும். நான் இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் நான் கூடுதலாக ஊற்றிருக்கேன். இதை நல்லா இப்போ எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வேக வச்சிடலாம். இப்போது மிளகாத்தூள், மஞ்சள்தூள், உப்பு போட்டுடலாங்க. போட்டு இதை மிக்ஸ் பண்ணிடலாம். ஃப்ளேம் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அதை மூடி போட்டு மூடிடலாங்க. இது நல்லா வேகட்டும். இப்போ தேங்காயை நல்லா பொடியாக கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இதை திறந்து பார்த்துடலாங்க. கொஞ்ச நேரம் நல்லா எண்ணெயிலே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், காய் தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போது நம்ம அறுத்து வச்சுருக்கிற மாங்காய் இதில் போட்டுடலாங்க. போட்டதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மூடி போட்டு மூடிடலாங்க. காயெல்லாம் நல்லா வெந்ததும் கடைசியாக அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை போட்டுடணும். இது கிரேவி மாதிரியும் செய்யலாம், பொரியல் மாதிரியும் ட்ரையாகவும் செய்யலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது காயெல்லாம் வெந்துருச்சான்னு திறந்து பார்த்துடலாங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் இதில் போட்டுடலாங்க. போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலையை போட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் பொரியல் ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு சூப்பராக ஒரு பொரியல், டேஸ்ட்டான ஒரு பொரியல் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. நீங்களும் இதே மாதிரி ரெசிபி யூஸ் பண்ணி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி சூப்பர் ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.